express train. The next stop is Wall Street. I won't kill you. I won't kill you. ஆரம்பிக்கிறதுக்கே வந்துட்டேன் போல. சாமி என்ன தெரியுதா? சவுண்ட் வேலை கொடுக்குறான் பங்கம்மா. சாமி ஒரு சைடு
ஒரு பாக்ஸ் பார்த்தோம்ல அதை ஓப்பன் பண்ணோம். மெசேஜ் வந்துருக்குது. ஸ்பீடாக போச்சுன்னா பரவாயில்ல, ஸ்பீடாக போக முடியுது. ஓ அங்கே ஒர்க்கும் வருது. Why you are a fear? I won't kill you. I won't kill you. Freddy, I'm here. Why you are a fear? Freddy, I'm here. Why you are a fear? I won't kill you. போயிட்டாங்க. எப்படி எடுக்க முடியாது. கதவு திறக்கணும் போல. பக்கத்தில் வந்துட்டு அது மட்டும் போகலாம். Freddy, I'm here. Why you are a fear? ஓகே சரி போகலாம். இப்போ வர பார்ப்போம். மேபி போகலாமா? வராங்க. வழியே
ஜாம்பார் ஒரு ஓட்டம். அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்கிட்ட வா, ஏன் பயப்படுறேன்னு கேட்குறான். அங்கே யாருக்கு பயப்படுறோம்? சாங் இருக்குமா? வழி இருக்காங்க. Brother, I'm here. Why you are afraid? I will help you. நல்லா ஹெல்ப் பண்ண I won't kill you. I won't. I won't kill you. Brother, I'm here. Why you are afraid? I won't kill you. Brother, brother, I'm here. Why you are afraid? ஓப்பன் பண்ண தெரியல. சாங் எடுத்துப்போம். சாரி பூரா அந்த இடத்தில் பறக்கும் சாதி நானே சாங் எடுத்து அவன் கண்டப்படாமல் ஒருத்தன் போயிட்டே இருக்கும். அவன் கூப்பிடுவான், அவன் ஹெல்ப் பண்ணுற சொல்லி கூப்பிடுவான். அவன்கிட்ட நம்ம நிற்கக்கூடாது. அவனோட எரிஞ்சிட்டு அவன்கிட்ட போகணும்னு நினைக்கிறேன். அது ஒரு பாக்ஸ் இருந்துச்சு. அவன் என்ன பண்ண முடியல, அவனை போட்டான். Why you are afraid? ஒரு காய் இருக்குது. Brother, I'm here. Why you are afraid? Brother, I'm here. தெரியுதா? இது சைடாக இருக்கு. கரெக்ட் பார்க்கலாம்.
போயிட்டு வரோம் பார்த்தீங்களா. ட்ரெயின் எடுத்தவங்களோ போயிடலாம், ட்ரெயின் எடுக்க மாட்டாங்க. சூப்பர். Brother, I'm here. Why you are afraid? I won't kill you. Brother, I'm here. Why you are afraid? Brother. வந்து கூட்டு வச்சுட்டு இருக்கணும். அந்த முன்னே வச்சு பார்க்க வேண்டிய உட்காந்து அடிக்கும். பிரேக் ஓகே. பெரிய கையில் ரத்தமாக வருது. போயிடுச்சு. ரிமோட்டு தேவை. எடுத்துக்குவோம். ஓகே அது Brother, I'm here. Why you are afraid? I won't kill you. லைட்டாக டைமாக தாங்க இருக்கு. ஏன் குறைய மாட்டேங்குது? கிடக்கு
할 필요 없나? 이거 몰라. 말이 안 돼. Freddy, come here. Freddy, I won't kill you.